ഓം ക്ഷീം തത്പുരുഷായ വിദ്മഹേ ഭഗരതുണ്ടായ ധീമഹി തന്നോ തന്തി പ്രചോദയാത്. ഓം ആദിത്യയഷ ക്ഷോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കര സനയപ്യക്ഷ രാഘവ ഖേദവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപ് വണക്കം. ഇരുപത്തി ഒന്ന് നാല് ഇരണ്ടായിരത്തി പത്തൊൻപത് വികാരി വരുടം ചിത്തിരൈ മാസം എട്ടാം തീയതി ഞായറാഴ്ചയാകിയ ഇന്നയ തീയതി തുവിതിയെ പിൽപ്പകൽ മൂന്ന് മണി ഇരണ്ട് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് തിരുതിയെ നക്ഷത്രം വിഷാകം ഇരവു ഏഴ് മണി മുപ്പത്തി നാല് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് അനുഷം നല്ല നേരം കാലം ആറ് മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് ഏഴ് മണി മുപ്പത് നിമിടം വരെ മാലൈ മൂന്ന് മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് നാല് മണി മുപ്പത് നിമിടം വരെ രാഘുകാലം മാലൈ നാല് മണി മുപ്പത് നിമിഷത്തിലിരുന്ന് ആറ് മണി വരെ യമകണ്ഠം മധ്യം പന്ത്രണ്ട് മണിയിലിരുന്ന് ഒരു മണി മുപ്പത് നിമിടം വരെ കുളികൈ കാലം മധ്യം മൂന്ന് മണിയിലിരുന്ന് നാല് മണി മുപ്പത് നിമിടം വരെ ഇന്നയ ചന്ദ്രാസ്തമ നക്ഷത്രം അസുപതി ഭരണി വാണവിയൽ ശാസ്ത്രത്തെ ഉള്ളടക്കിയ എൻകണിത ശാസ്ത്രപ്പടി പിറപ്പ് എൻ മൂന്ന് വിധി എൻ ഒന്ന് പഞ്ചഭൂത ശാസ്ത്രപ്പടി കീഴ്നോക്കു നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപ്പലങ്ങളെ പാക്കലാം. ഒന്നാണ് എണ്ണമും പോർ ഗുണമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് ബാക്കിയമും പണവരവും കിടക്കക്കൂടിയ നല്ല നാൾ. നവക്കരക ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ഭാഗ്യസ്ഥാനത്തിൽ ഭാഗ്യസ്ഥാനാധിപതി ഗുരു ഭഗവാൻ ആക്ഷി പെട്ട് അന്ത ഗുരു ഭഗവാൻ ധനകാരകനാ ഇരിക്കുന്നതിനാല് ധനവരവും പണവരവും അധികരിക്കും. അതേ ഗുരു ഭഗവാൻ ശനി ഭഗവാനോട് ചേർന്ന് അതായത് ജീവന സ്ഥാനാധിപതിയോട് ചേർന്ന് ഇരിക്കുന്നതിനാല് ഉദ്യോഗമില്ലാതെ ഭാഗ്യവാൻകൾക്ക് നല്ല ഉദ്യോഗം അമയും. ഏകനവേ ഉദ്യോഗത്തിൽ ഉള്ളവർക്ക് മാറ്റ ഉദ്യോഗം ഉള്ളുടെ മനം വരുമ്പിയ മാറ്റ ഉദ്യോഗം അമയും. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി ആറാം ഇടത്തിൽ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് കാതൽ ഗീതങ്ങളിൽ കൂടെ വാഴ്ക്കൈ വേദങ്ങളെ ഉണർന്നു കൊള്ളത് നല്ലത്. ആൺമീക എൻകണിത ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം കാമധേനു. അതിഷ്ടയൻ ഏഴ് അനുകൂലമായ വർണ്ണം ആറഞ്ച് അതിഷ്ട എഴുത്തുക്കൾ എൽ ഡബ്ല്യു. ഇനിമയാണ് വാർത്തകളെ ഇയൽബാക പേശക്കൂടിയ ഋഷഭരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് കരുത്ത് വേറുപാടുകൾ വിലകക്കൂടിയ നല്ല നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ധന കുടുംബ വാക്സ്ഥാനാധിപതി ബുധൻ ഭഗവാൻ രാശി അധിപതിയോട് ചേർന്നിരിക്കുന്നതിനാല് കുടുംബത്തിലെ ഒറ്റുമൈ അധികരിക്കും. നീണ്ട നാളാക കണവൻ മനവിയിടയെ ഇരിക്കക്കൂടിയ കരുത്തു വേറുപാടുകൾ താനാകവേ വിലകും. കുടുംബത്തിലെ ഉള്ളുടെ പേച്ചുക്ക് മര്യാദയും ഗണ്യമും അധികരിക്കും. അതേസമയത്തിലെ സമൂഹത്തിൽ ഉള്ളുടെ അന്തസ്ത് ഉയരക്കൂടിയ വായ്പകൾ ഉരുവാകും. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി ഐന്താം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് പാസം കാട്ടിയ ഉറവുകളെ പകത്തു കൊല്ലാമലിരുപ്പത് നല്ലത്. ആൻമീക എൻകണിത ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം കാവൽ ദൈവം. അതിഷ്ടയൻ എട്ട് അനുകൂലമായ വർണ്ണം കരുനീളം അതിഷ്ട എഴുത്തുക്കൾ ഐ എ. പുസ്തകത്തിലും തത്വത്തിലും പുതുമയെ നേസിക്ക തെരിന്ത് മിഥുനരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് ബനമും ധനമും സേരക്കൂടിയ ഭാഗ്യമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് പഞ്ചമസ്ഥാനത്തിലെ ധനസ്ഥാനാധിപതി ചന്ദ്രഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് പിള്ളകൾ വഴിയിൽ ഇരിക്കക്കൂടിയ തൊള്ളകൾ കുറയും. പണവരവുകൾ അധികരിക്കും. വ്യാപാരത്തുറയിൽ ഉള്ളവർക്ക് പുതിയ ഒപ്പന്ദങ്ങളും പെരിയ പെരിയ ഒരു ഒപ്പന്ദങ്ങളും അതേസമയം പെരിയ പെരിയ വരുമാനങ്ങളും കിടക്കൂടിയ ഒരു ഭാഗ്യങ്ങൾ ഉരുവാകും. ഉദ്യോഗത്തുക്ക് ചെല്ലക്കൂട ഭാഗ്യവാൻകളിൽ കൂടെ ഒരു ചില പേർക്ക് നീണ്ട നാൾ എതിർപാർത്ത സ്വന്ത തൊഴിൽ വായ്പ ഇന്നയ നാളില് അമയും. അസ്ട്രോബയോരിത ശാസ്ത്രപ്പടി നാലാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് ഉറവ് വകയിലും കാതൽ നിലയിലും ഉണ്മയെ കടപിടിപ്പത് നല്ലത്. ആൻമീക എൻകണിത ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ദ്രൗപതി അമ്മൻ. അതിഷ്ടയൻ ഐന്ത് അനുകൂലമായ വർണ്ണം സെൻ ശിവപ്പ് അതിഷ്ട എഴുത്തുക്കൾ ഡി ടി. ബംബറമായി செயல்பட்டு പദവിയെ തക്ക വൈത്ത് കൊല്ലക്കൂടിയ കടകരാശിയെ സാർന്ന ഭാഗ്യവാൻകൾക്ക് നീണ്ട നാൾ പ്രച്ചനകൾ മുടിവുക്ക് വരക്കൂടിയ നല്ല നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജീവനസ്ഥാനത്തിലെ ധനസ്ഥാനാധിപതി ഉച്ചം പെട്ടിരിക്കുന്നതിനാല് നിലയാണ് ഉദ്യോഗം നിരന്തരമാണ് വരുമാനം അമയും. ഏകനവേ ഉദ്യോഗത്തിലുള്ളവർക്ക് മാറ്റ ഉദ്യോഗമും മണം വരുമ്പിയ നല്ലതൊരു പദവിയും അമയും.
நீண்ட நாள் எதிர்பார்த்த இடமாற்றம் இன்றைய நாளில் ஒரு சில பேருக்கு அமையும். பொதுவாகவே கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய அந்த யோகங்கள் இன்றைய நாளில் பலிதமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கொள்கைகள் பலவிதம், ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சுக்கர பகவான். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FX. உண்மையும் தனித்தன்மையும் நிறைந்த சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்று சப்தமஸ்தானாதிபதி சனி பகவானோடு சேர்ந்து கோடீஸ்வர யோகத்தோடு இருக்கிறதுனால வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். விளையாட்டுத்தனமாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட விபரீதமாக யோகத்தை தரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அதில் இன்னும் ஒரு சில பேருக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால முக்கனையும் சர்க்கரையும் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZI. அரும்பும் புன்னகையால் அனைவரையும் கவர்ந்தெழுக்கும் கன்னிராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தீய எண்ணங்கள் விலகி தூய எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கர பகவான் உச்சம் பெற்று ஜென்ம ராசியை சப்தம பார்வையாக பார்க்கறதுனால தன வரவுகள் மிகுதியாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசைகள் நிறைவேறும். திருமணம் ஆகாத இளம் காளை கன்னியர்களுக்கு திருமணம் உறுதியாகும். திருமணமான தம்பதியர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால அந்தரங்க விஷயங்களை அடுத்தவங்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YQ. இசையிலும் இறை பக்தியிலும் ஈடுபாடு நிறைந்த துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பகை விலகி தொகை சேரக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் சந்திர பகவானும் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரிய பகவானும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் சேரும். சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். சாதாரண தொழிலாளியாக உள்ளவங்க கூட முதலாளியாகக்கூடிய அந்த ஆசைகள் பலிதமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அலட்சியமான போக்கை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வன தேவதை. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AV. சீர்திருத்த சிந்தனைகள் நிறைந்த விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சங்கடங்கள் விலகி சந்தோஷம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி சந்திர பகவான் அயன ஜயன போக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில காதல் தம்பதிகள், அதாவது காதல் என்ற நிலையிலிருந்து தம்பதிகள் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். நீண்ட நாள் கடன் தொலையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைத்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மங்கள மாரியம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SR. படித்ததையும் பிடித்ததையும் மதித்து வாழ தெரிந்த தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தயக்கமும் தடுமாற்றமும் விலகக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே சனி பகவானும் ராசி அதிபதி குரு பகவானும் இணைந்து ஞானகாரகன் கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால போகாத புண்ணியஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விஞ்ஞானத்துறையில் உள்ளவர்கள் புதிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விஞ்ஞானத்துறையில்
மத போதகராக உள்ளவர்களுக்கு மாற்று சிந்தனைகள் மூலமாக மாற்று கருத்துக்களை எடுத்துச் சொல்லி புதிய ஒரு திருப்பத்தை சந்திக்கக்கூடிய, புதிய ஒரு பிரபலியத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அஷ்டோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஹோம வேள்வி பொருட்கள் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அங்காரக பகவான். அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் வெளிர்பச்சை. அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IF. மனிதாபிமானமும் மனோ வலிமையும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்மராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரிய பகவானும், அயன ஜயன போக பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கர பகவானும் இருக்கிறதுனால நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு பலிதமாகும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சிரமப்பட்ட மனித வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அக்னீஸ்வர பகவான். அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை. அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EW. நிதானத்தை கடைபிடித்து நினைத்ததை அடையக்கூடிய கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நியாயமான பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். பெண்களுடைய ஆலோசனையால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஸ்தமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால சிலுவையின் சித்தாந்தங்களை மதிப்பது நல்லது. ஆன்மீக எண்கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சுவாமி தர்மசாஸ்தா. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் யானை நிறம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RT. ரகசியம் காப்பதில் வல்லவராகிய மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு கள்ளம் இல்லாத உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது மிகுந்த மாற்று உத்தியோகம் அமையும். அரசு வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களும் மிகுதியாகும். அரசு தேர்வு எழுதினவர்களுக்கு நல்லதொரு அரசியல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அலைபேசி வழியாக வரும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால இனிக்க இனிக்க பேசுகிறவங்க கிட்ட விழித்து இருப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் காளிகாம்பாள். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. ஓம் ரம்ய ரூபாய நம. மீண்டும் ஒரு முறை, ஓம் ரம்ய ரூபாய நம. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் K. ராம்.